குருநகல் மாவட்ட விவசாய அனர்த்த குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். குருநகல் மாவட்ட செயலாளர் சந்தன திசாநாயக் உள்ளிட்டோரும் அதன்போது இணைந்திருந்தனர். நெற்செய்கையாளர்களுக்குரிய நட்டஈட்டுக்கான பெருமளவு நட்டஈட்டு தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. மரக்கறி செய்கையாளர்களுக்கான நட்டஈட்டு நிதியும் விடுவிக்கப்படுகின்றது. எமது இலக்கு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பின்னர் சகல நட்டஈட்டு தொகையையும் விவசாயிகளுக்கு பெற்றுக் கொடுப்பது. மீள பயிற்சியை எடுத்துக்கொண்டால் விவசாயிகள் மிகவும் ஆர்வத்துடன் பயிற்சியில் ஈடுபடுகின்றனர். பாதிக்கப்பட்ட அளவில் 175% வரை மீள பயிற்சியை மேற்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. விவசாயிகள் சத்தமிட்டு கூறுகின்றார்கள், எமக்கு நட்டஈடு கிடைத்தது என்று. ஒரு விவசாயி குறிப்பிட்டார், தனக்கு 2,73,000 ரூபாய் நட்டஈடு கிடைத்துள்ளதாக. நாம் கேட்டோம், நெல்லை விற்பனை செய்து அந்த அளவு லாபத்தை பெற முடியும் என. லாபம் ஈட்ட முடியாது என குறிப்பிட்டார். முடியுமாக இருந்தால் எதிர்கட்சியினர் விவசாயிகள் மத்தியில் வந்து விவசாய சங்கங்களில் நீங்கள் குறிப்பிடுவதை கூறுங்கள் என்று நாம் அழைப்பு விடுக்கின்றோம். ගොවි ජනතාව අතරට ඇවිල්ලා ගොවි සභාවක් ඇතුලේ ওই කාරණේ කියන්න කියලා අපි මේ වෙලාවේ ආරාධනා කරනවා.